மக்களே, ஆகஸ்ட் 1 ரீஸ்டாக் பண்ண பாத் பவுடர், ஃபேஸ் பேக், ஹெனா, ஹேர் கலரிங் பேக், அக்கா இது எல்லாமே கொடுத்து முடிச்சாச்சுங்க. அப்ராட் கஸ்டமர்ஸ் மட்டும் கொஞ்சம் பேர் அக்கா நாங்கள் வரும்போது வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டு அவங்களோட ஆர்டரை ஹோல்டு பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் என்கொயரி, யூடியூப்லேயே கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. உங்கள் மேலே கோவங்க, இந்த பவுடர்லாம் ஏன் உங்கள் அவுட்லெட்டில் நீங்கள் வைக்கக்கூடாது, எங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் மிச்சமாகுமல்லன்னு. இந்த பவுடர்லாம் எல்லா டைமும் அவைலபிளாக இருக்காது. ஹென்னா ஹேர் கலரிங் பேக், பாத் பவுடர், ஃபேஸ் பேக், அக்கா இதுக்கு எல்லாம் எவ்வளோ மூலிகைகள் தேவைப்படும். இவ்வளவும் உடனே எப்படிங்க கிடைக்கும்? எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி ரீஸ்டாக் பண்ணுறது எவ்ரி 3 months ஒன்ஸ். சரிங்களா? இப்போ பாத் பவுடர், அதாவது குளியல் பொடியும் ஹென்னா ஹேர் கலரிங் பேக்கும் ஒரு 15 பேருக்கு மட்டும் கொடுக்குற அளவுக்கு லிமிட்டட் ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க இமீடியட்டாக வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இது அவுட்லெட்டில் கிடையவே கிடையாது. ஒன்லி வாட்ஸ்அப் ஆர்டர்ஸ். ஸ்டே ஹெல்தி.